உலகிற்கு உணவளிக்கும் எதிர்கால பண்ணைகள். உலகம் வளர்ந்து வரும் உணவுத் தேவையை எதிர்கொள்கிறது. 2050ஆம் ஆண்டில் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 10 பில்லியனை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சவாலை முன்வைக்கிறது. அவர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் அதே நேரத்தில் உணவு உற்பத்தி மற்றும் விநியோகத்தை அதிகரிப்பதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும். இந்த சவாலை எதிர்கொள்ள விவசாயத்தின் எதிர்காலம் புதுமையான தொழில்நுட்பங்கள் மற்றும் நிலையான நடைமுறைகளின் கலவையே உள்ளடக்கியதாக இருக்கும். துல்லிய வேளாண்மை. துல்லிய வேளாண்மை என்பது விவசாயத்துக்கான தரவு உந்துதல் அணுகுமுறையாகும். இது பயிர்களை கண்காணிக்கவும் நிர்வகிக்கவும் ட்ரோன்கள், சென்சார்கள் மற்றும் தரவு பகுப்பாய்வு போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. பயிர் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் கழிவுகளை குறைப்பதற்கும் எப்போது, எப்படி உரமிடுவது, தண்ணீர் கொடுப்பது மற்றும் பூச்சிகளை நிர்வகிப்பது என்பது பற்றிய தகவலறிந்த முடிவுகளை எடுக்க இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதே குறிக்கோள். துல்லிய வேளாண்மை தரவு சேகரிப்பிலிருந்து தொடங்குகிறது. விவசாயிகள் தங்கள் வயல்களில் மண்ணின் ஈரப்பதம், வெப்பநிலை மற்றும் பிற நிலைமைகள் பற்றிய தகவல்களை சேகரிக்க ட்ரோன்கள், சென்சார்கள் மற்றும் பிற தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். இந்த தரவு பின்னர் பகுப்பாய்வு செய்யப்பட்டு எப்போது, எப்படி உரமிடுவது, தண்ணீர் மற்றும் பூச்சிகளை நிர்வகிப்பது என்பது பற்றிய தகவலறிந்த முடிவுகளை எடுக்க பயன்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, துல்லிய வேளாண்மை விவசாயிகள் தங்கள் பயிர்களுக்கு பயன்படுத்த சரியான அளவு நீர் மற்றும் உரத்தை தீர்மானிக்க உதவும். மண்ணின் ஈரப்பதத்தை கண்காணிக்க சென்சார்களை பயன்படுத்துவதன் மூலம் விவசாயிகள் அதிகப்படியான நீர்ப்பாசனம் அல்லது அதிகப்படியான உரமிடுவதை தவிர்க்கலாம். இது சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் பயிர் விளைச்சலை குறைக்கும். இதேபோல், துல்லிய வேளாண்மை விவசாயிகளுக்கு பூச்சிகளை மிகவும் திறம்பட அடையாளம் காணவும் நிர்வகிக்கவும் உதவும். பூச்சிகளைக் கண்டறிய சென்சார்கள் மற்றும் பிற தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் விவசாயிகள் விரைவாகவும் துல்லியமாகவும் பதிலளிக்க முடியும். பரந்த ஸ்பெக்ட்ரம் பூச்சிக்கொல்லிகளின் தேவையை குறைக்கலாம் மற்றும் சுற்றுச்சூழலில் அவற்றின் தாக்கத்தை குறைக்கலாம்.